எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பாவங்கள் போக்கும் மகா சிவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரினா என்ன, இந்த சிவராத்திரி தோன்றுனதுக்கான வரலாற்று பின்னணி என்ன, இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவனை எப்படி பூஜை செய்யணும், அப்படி பூஜை செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் போன்ற பல தகவல்களை தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் உடனோட அதை பகிர்ந்துக்கங்க. சரி, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பிரபஞ்சத்தின் வடிவமாக இருக்கக்கூடியவர் தான் நமது சிவபெருமான். சிவபெருமானுக்கு உரிய நாட்கள் பல இருந்தாலும் சிவராத்திரி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த அண்ட சராசரத்தில் இருக்க உயிர்கள் எல்லாத்தையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளும் 5 தொழில்களை புரியக்கூடியவர் தான் இந்த சிவபெருமான். இப்படி 5 தொழில் புரியும் சிவபெருமானே உலகின் முதல்வராக சொல்லப்படுகிறார். காலத்தின் சுழற்சி சக்தி யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்ற 4 யுகத்துக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு முறையும் சதுர் யுகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த 4 யுகங்களோட முடிவில் பிரளயம் ஏற்படுவது வழக்கம். அப்படி பிரளயம் ஏற்படும் போது இந்த அண்ட சராசரத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் அழிந்து அதனுடைய மூலமான சிவத்துக்குள்ளே ஐக்கியமாயிடும் அப்படின்றது தான் இயற்கையின் நீதி. இப்படி ஐக்கியமான உயிர்களெல்லாம் சிவத்துக்குள்ளேயே தங்கிடாமல் அங்கேருந்து வெளிப்பட்டு புதிய யுகம் தோன்றணும் அப்படின்னு பார்வதி தேவி பூஜை செய்கிற நாள் தான் இந்த சிவராத்திரி. மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி அன்னைக்கு சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா சிவபூஜையை தொடங்குறாங்க பார்வதி தேவி. இரவு முழுவதும் பல்வேறு பூக்கள், பழங்கள், நிவேதனங்கள், அது மட்டும் இல்லாமல் 4 வேதங்களையும் ஓதி 4 கால பூஜை செய்கிறாங்க பார்வதி தேவி. பூஜையின் முடிவில் காட்சி கொடுக்குற சிவபெருமான் பார்வதி தேவிக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பார்வதி தேவி தான் செஞ்ச இந்த பூஜையை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செய்கிற எல்லா பாவங்களையும் மன்னித்து அவங்களோட வாழ்க்கையில் நல்ல கதி அடையணும் அப்படின்னும் அவங்க இறந்த பின்னாடி அவங்களுக்கு முக்தி கிடைக்கணும் அப்படின்னும் வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி இரவு முழுவதும் கண்விழித்து பக்தியோட சிவனுக்கு 4 கால பூஜை செய்கிற இந்த வழிபாட்டு முறையை சிவராத்திரி அப்படின்னு அழைக்கணும் அப்படின்னும் வேண்டிக்கிறாங்க. அம்பிகையின் வேண்டுதலை ஏற்றருளும் இறைவன் சிவராத்திரி அன்று சிவநாமம் சொல்லி வழிபாடு செய்யும் அனைவருக்கும் பாவங்களை நீக்கி முக்தி அளிப்பதாக உறுதியளிக்கிறார். ஒரு சமயம் மும்மூர்த்திகளில் யார் உயர்ந்தவங்க அப்படின்ற சந்தேகம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஏற்படுது. இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட போகிறாங்க. அதுக்கு சிவபெருமான் தன்னுடைய அடி முடியை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் மும்மூர்த்திகளில் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் பிரம்மா அன்னப்பறவையாக மாறி சிவனோட முடியை காண மேல் நோக்கியும், விஷ்ணு வராக மூர்த்தியாக மாறி சிவனோட அடியை காண கீழ் நோக்கியும் போகிறாங்க. இப்படி பிரம்மாவாலையும் விஷ்ணுவாலையும் கூட அடிமுடி தேடி கண்டுபிடிக்க முடியாத நெருப்பு வடிவான லிங்கோத்பவர் அவதாரம் எடுத்ததும் இந்த சிவராத்திரியில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போது சிவராத்திரி தோன்றின வரலாறை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த சிவராத்திரியினுடைய சிறப்புகளை விளக்கும் சில கதைகளை பார்க்கலாம் வாங்க. ஒரு காட்டுப்பகுதியில் மாலை வேளையில் மரத்து மேலே உட்கார்ந்திருந்த ஒரு குரங்கு தன்னோட கை சும்மா இல்லாமல் அந்த மரத்தில் இருக்க இலைகளை பிச்சு பிச்சு கீழே போட்டுட்டு இருந்தது. இப்படி இரவு முழுக்க குரங்கு பிச்சு போட்ட இந்த இலைகள் மரத்தடியில் இருக்க சிவலிங்கத்தின் மேலே விழுது. இப்படி நடந்த அந்த நாள் சிவராத்திரியாகவும் குரங்கு பிச்சு போட்ட இலை வில்வ இலையாகவும் இருக்கிறதுனால சிவன் அதை சிவபூஜையாகவே ஏற்றுக்கிறாரு. இப்படி குரங்கு செஞ்சதை சிவபூஜையாக ஏற்றுக்கிற சிவபெருமான் இந்த குரங்கு அடுத்த ஜென்மத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்க அருள் புரிகிறார். இப்படி சிவனருள் பெற்ற முசுகுந்த சக்கரவர்த்தி தான் சோழ குலத்தின் முதல் தோன்றல் அப்படின்னும் திருவாரூரில் இருக்க தியாகராஜ பெருமான் கோயிலை ஸ்தாபித்ததும் இவர் தான் அப்படின்னும் சொல்லப்படுது. இன்னொரு சமயம் காட்டில் வேட்டையாட போகிற வேடன் ஒருத்தனை புலி விரட்ட ஆரம்பிக்குது. புலிக்கு பயந்து வேடன் ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துக்கிறான். வேடனை துரத்திட்டு வந்த புலியும் மரத்தடியில் உட்காந்துறதுனால மரத்துக்கு மேலேயே உட்காந்துருக்கான் வேடன். இரவு முழுவதும் மரத்து மேலேயே உட்காந்துருக்க வேடன் தான் தூங்கிடாமல் இருக்கிறதுக்காக மரத்தில் இருக்க இலைகளை ஒன்று ஒன்றா பிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். இப்படி இரவு முழுதும் வேடன் பிச்சு போட்ட இலைகள்
மரத்தடியில் இருக்க சிவலிங்கத்தின் மேலே விழுறதுனால சிவபெருமான் இதை தன்னுடைய சிவ பூஜையாகவே ஏற்றுக்கிறாரு. சிவ பூஜையை ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவனுக்கு அந்த ஜென்மத்தில் முக்தி கொடுத்து அடுத்த ஜென்மத்தில் ராமனின் அருள் பெறும் குகனாக பிறக்கும் வாய்ப்பையும் கொடுக்குறாரு. இப்படி குரங்கும் மனிதனும் தான் தெரியாமல் செஞ்ச சிவபூஜைக்காகவே உயர்ந்த பிறவிகளை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா நாம் தெரிஞ்சு செய்கிற சிவபூஜைக்கு எவ்வளவு பலன் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். மாசி மாதத்தில் வர தேய்பிறை சதுர்தசினால தான் நாம் சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மாசி மாதத்தில் வர தேய்பிறை பிரதோஷத்துக்கும் அமாவாசைக்கும் இடைப்பட்ட நாள் தான் இந்த மகா சிவராத்திரி நாள். இந்த நாளில் காலையும் மாலையும் நீராடி சிவனை விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு இரவு முழுவதும் வீட்டிலேயோ அல்லது கோயில்லையோ சிவனுக்கு வழிபாடு செய்வது ரொம்பவே உத்தமம். இப்படி இரவு முழுவதும் 4 கால பூஜை செய்யும்போது 4 வேதங்களையும் ஓதுவது ரொம்பவே சிறப்பு. இப்படி 4 வேதங்களையும் ஓத முடியாதவர்கள் வேதங்களின் நடுநாயகமாக விளங்கும் யஜுர்வேதத்தையோ அல்லது யஜுர்வேதத்தின் நடுநாயகமாக விளங்கும் ஸ்ரீருத்ரத்தையோ ஓதுவது சிறப்பு. அப்படி ஸ்ரீருத்ரத்தையும் சொல்ல முடியாதவங்க ஸ்ரீருத்ரத்தின் மையமாக இருக்கக்கூடிய சிவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். ஸ்ரீருத்ரத்தையோ இல்லை சிவ மந்திரத்தையோ மட்டும் இல்லாமல் சிவபுராணத்தையும் இந்த காலத்தில் சொல்கிறது ரொம்பவே சிறப்பு. இப்படி சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிச்சு சிவனுக்கு செய்யக்கூடிய 4 கால பூஜைகளும் 100 அஸ்வமேத யாகம் 1000 கங்காஸ்தானத்துக்கு இணையானது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. சிறப்பான இந்த சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபடுறதுனால நாம் இந்த பிறவியிலும் இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா பிறவிகள்லையும் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச எல்லா பாவங்களையும் இறைவன் மன்னிக்கிறாரு அப்படின்றது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் நீக்கி நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை அருள்வார் அப்படின்றது நிதர்சனம். அத்தோடு நிற்காமல் நமது உலக வாழ்க்கை முடியும் போது நமக்கு முக்தியையும் சிவலோக பிராப்தியையும் தருவது இந்த சிவராத்திரி விரதந்தாங்க. இப்படி பாவங்களை நீக்கி புண்ணியம் அருளும் சிறப்பான நாளான சிவராத்திரி அன்று எம்பெருமான் சிவனாரை நாமும் வழிபட்டு வாழ்வில் குறைகள் நீங்கி நிறைகளை பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் பெற்று வாழ வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நாகராஜன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காணொளி உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். அப்படி இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினோட அதை பகிர்ந்துக்கங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.